வணக்கம். வேல்முருகன் கிச்சனில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஹெர்பல் டீ. இந்த டீ குளிர்காலங்களில் ஜலதோஷம் பிடிக்கிறது, நீர் கோர்க்கிறது, சளி இருமல் இருக்கிறவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், வராமலும் தடுக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இதில் தனியா 3 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், ஓமம் 1/2 ஸ்பூன், மஞ்சள் 1/2 ஸ்பூன். இந்த கிண்ணத்துல போடுறேன். இதை வறுத்ததுக்கு அப்புறம் இந்த பவுடர் லாஸ்ட் இதுல போட்டுக்கலாம். திப்பிலி 1/2 ஸ்பூன், சுக்கு இந்த அளவு 2 துண்டை நுணுக்கி வச்சிருக்கான், இதை இதுல போட்டுடலாம். ஏலக்காய் 4, பட்டை 2 துண்டு, கிராம்பு 5. இது தனியா வறுத்துக்கலாம். இந்த பவுடரை தனியா இதுல எடுத்து போட்டுக்கலாம். மஞ்சள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கேன், திப்பிலி 1/4 ஸ்பூன் போட்டுக்கேன், ஆடாத்தோட பவுடர் 1/4 ஸ்பூன், சித்தரத்தை பவுடர் 1/4 ஸ்பூன், அதிமதுரம் பவுடர் 1/4 ஸ்பூன். இந்த பவுடர்லாம் தனியா இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் இதை வறுத்துடலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வறுக்கணும். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கை பொறுக்கிற சூடு இருக்கணும். தொட்டு பார்க்குறப்போ சட்டியில் கை பற்றாம பார்த்து செக் பண்ணுங்க. அடுப்பில் நல்ல சிம்மில் வச்சுக்கணும். சூடாயிடுச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு 1 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பவுடர்லாம் இது கூடயே போட்டுடலாம். போட்டு லைட்டா சூடு பண்ணா போதும். இப்போ இதை இந்த தட்டுல கொட்டி ஆற வச்சுலாம். அரைக்கணும் நம்ம. கொஞ்சம் ஆறட்டும். நல்லா ஆறிச்சு. இதை மிக்ஸி ஜார்ல தட்டி அரைச்சிடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ மிக்சியில் இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு கிண்ணத்துல தட்டிக்கலாம். இப்போ பவுடர் அரைச்சி எடுத்துட்டோம். இதை டீ போட்டு காட்டுறேன் நான்.
2 டம்ளர் பால் ஊற்றிருக்கோம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இதில் டீத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறோம். 1.25 ஸ்பூன் டீத்தூள் போட்டுக்கிறோம் 2 டம்ளர் பாலுக்கு. உங்களுக்கு என்ன டீத்தூள் இருக்கோ அதை போட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பவுடரில் 2 டம்ளருக்கு கிராம் கணக்கு 5 கிராமு 1 ஸ்பூன் அளவு இப்போ நம்ம அரைச்ச பவுடரை இது கூட போட்டுடலாம். போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நான் இந்த பவுடரை என்ன அளவுன்னு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இது ஜாஸ்தியாக வேணும்னா அளவு எவ்வளோ அளவு கூட்டணுமோ கூட்டிக்கோங்க. நான் போட்ட பொருளுங்களை 3 ஸ்பூன் தனியாக்கு என்ன அளவு போட்டனோ அதை நீங்கள் 6 ஸ்பூனு 10 ஸ்பூன் அந்த கணக்கு வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மற்ற பொருளுங்களையும் அளவு ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. இது நுரையீரல் சளி, தலைவலி, சுக்கு நம்ம சேர்த்துருக்கிறனால, சுக்கு தனியாக சேர்த்துருக்கிறதுனால தலைவலி நல்லா கேட்கும், சைனஸ் ப்ராப்ளமும் கேட்கும், சளிக்கு ரொம்ப நல்லது. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. ஏற்கனவே நான் வீட்டுக்கு பவுடர் அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ வீடியோக்காக உங்களுக்கு அளவு காட்டணும் அப்படின்றதுக்காக இதை அரைச்சி காட்டியிருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு நிறைய அரைச்சி வச்சுக்கலாம். இது எனக்கு 1.5 மாசத்துக்கு வரும், கெட்டு போகாது. ஏன்னா நம்ம வறுத்து நம்ம இது பண்றதுனால பொருள் எதுவும் கெட்டு போகாது. கைப்படாம கையில ஈரமே இல்லாம கரண்டி எடுத்து ஸ்பூனை எடுத்து நம்ம அளவு எடுத்து போடணும். இப்போ காட்டணுன்றதுக்காக உங்களுக்கு கொஞ்சமா செஞ்சு காட்டியிருக்கேன். இது நம்ம இதுல தனியா ஆடாத்தோட எல்லாம் கலந்துருக்கோம். தனியாவும் ஆடாத்தோட பவுடரும் தைராய்டை கண்ட்ரோல் பண்ணும். ஏற்கனவே நம்ம பூண்டு பால் போட்டிருக்கோம். அந்த பூண்டு பாலை நீங்க நைட்டு குடிச்சுக்கோங்க. சாப்பாட்டுக்கு அப்புறம் இதை காலையில 1 நேரம் டீயா எடுத்துக்கோங்க. டீ தூளோட பச்சை வாசனை ஏற்கனவே இதை அரைச்சதுனால கொஞ்சம் நல்லா வாசனை வரும். டீ தூளோட பச்சை வாசனை போகணும். கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு அப்புறமா நம்ம எடுக்கலாம். சுக்கு பவுடரை தலை வலிக்குது, தலையில நீர் கொத்திருக்கு, தலை வலிக்குதுன்னு இருந்ததுன்னா சுக்கை நல்லா நுணுக்கி ஜல்லடையில நல்லா ஜலிச்சிருங்க. ஜலிச்சு நல்லா நைஸ் பவுடர் ஆக்கி சுடு தண்ணியா அதுல கொஞ்சம் தண்ணியை கொதிக்க வச்சு அந்த பவுடர்ல கொஞ்சமா பேஸ்ட் மாதிரி குழச்சி எடுத்து நெத்தில தேய்ச்சி விட்டோன்னா பத்து மாதிரி போட்டுட்டீங்கன்னா தலைவலி நல்லா கேட்கும். சுக்கு பத்துன்னு சொல்லுவாங்க. தொண்டையில கரகரன்னு ஒரு மாதிரி இருக்குதுனாலும் நீங்க தொண்டை பகுதியிலே நீங்க அந்த பவுடர் தேய்க்கலாம். சுக்கு பவுடர் நல்லா கலக்கி விட்டு கொதிக்க விடலாம். அப்படின்னா தான் அந்த பவுடர்ல உள்ள சாரெல்லாம் டீல இறங்கும். கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க. நல்லா பொங்கட்டும். டீ நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நீங்க இதுல நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை வேணும்னா சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், பனங்கள் கண்டும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ பனங்கள் கண்டு சேர்க்க போறேன். 2 டம்ளருக்கு 3 ஸ்பூன் பனங்கள் கண்டு போடுறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமா தேவைப்படுதுன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க இனிப்பு சேர்த்துக்கோங்க. டீயை கிண்ணத்துல வடிகட்டிக்கலாம்.
இப்போ சூப்பரான ஹெர்பல் டீ ரெடி. இதுல இருக்கிற சித்தரத்த பவுடர் வந்து உடம்பு கை கால் வலிக்கு கூட நல்லா கேட்கும். அது வலியும் கேட்கும், சளிக்கு மட்டும் இல்லை, உடம்பு வலி எல்லாத்தையும் கேட்கும். அதிமதுரமும் சித்தரத்தையும் நல்லா டெய்லி நார்மலா நீங்க டீ குடிக்கிறதா இருந்தா சாப்பாட்டுக்கு அப்புறம் இது மாதிரி ரெகுலரா எடுத்துக்கோங்க. சளி இருக்கிறப்போ நல்லா சேர்த்துக்கோங்க. நைட்டு வந்து பூண்டு பால் குடிச்சுக்கோங்க. பூண்டு வந்து சளிக்கு மட்டும் தான் அதுல சொல்லியிருப்பாங்கன்னா சளிக்கு மட்டும் இல்லை, ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. கெட்ட கொழுப்பை கரைச்சி எடுத்துரும் பூண்டு. வாயு தொல்லை இருக்கிறவங்களுக்கும் பூண்டு ரொம்ப நல்லது, ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடியது. அதனால பூண்டு பாலை நைட்டு எடுத்துக்கோங்க. சளிக்கு மட்டும் அதை உபயோகப்படுத்துற மாதிரி நான் அதில் சொல்லியிருப்பேன். ஆனால் அதில் உள்ள பூண்டு இவ்வளோ மருத்துவ குணம் அதில் இருக்குது. இதில் உள்ள பொருளெல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். அளவுப்படி நீங்கள் ஜாஸ்தி எடுத்து இப்போ நான் காட்டினேன் பார்த்தீங்களா பெரிய டப்பாவில், அது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 2 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. கைப்படாமல் நீங்கள் எடுத்து விளங்கணும். பவுடரு 2 டம்ளருக்கு 5 கிராம் 1 ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கணும். நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டீ போட்டு குடிச்சுக்கணும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சொல்கிறது மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.